நீங்க சின்ன வயசுல சாப்பிட்ட மறக்கவே முடியாத பொருட்கள். நம்பர் 1 முட்டாய்னு சொன்னாலே ஞாபகம் வர அளவுக்கு இந்த கச்சா மேங்கோவை நீங்களும் சாப்பிட்டிருப்பீங்க. நம்பர் 2 இந்த ஒரு பாக்கெட்ல இருக்க ஸ்நாக்ஸை விட அதோட கவரை நேரா வச்சா பயனும் அது அப்படியே திருப்பினா பொண்ணு மாதிரி தெரியும். நம்பர் 3 பபிள் இல்ல பூமர். சின்ன வயசுல இது மேல இருக்க வேப்பரை பிக்க முடியாட்டியும் உள்ள இருக்க பபிள் கம் சும்மா சூப்பரா இருக்கும். நம்பர் 4 டைஜஷன் ஆக கண்டுபிடிச்ச இந்த ஆஜ்மோலா டேப்லெட்டை நம்மளா சாப்பிட்டு முட்டாயாக்கிட்டோம். நம்பர் 5 இந்த ஸ்நாக்ஸை சரியா என்னன்னு சொல்ல தெரியாட்டியும் இத நீங்களும் இப்படி கையில மாட்டிட்டு சாப்பிட்டிருப்பீங்க. நம்பர் 6 இந்த பாப்பின்ஸ் முட்டாய ஒரு பாக்கெட் வாங்கினாலும் உள்ள கலர் கலரா நிறைய முட்டாய் இருக்கும். நம்பர் 7 இந்த ஒரு ரூபா பெப்சி ஐஸ கடையில வாங்கி சாப்பிட்டிருப்பீங்க. நம்பர் 8 நீங்க இந்த காட்டன் கேண்டிய ஒரு தடவையாச்சும் சாப்பிட்டிருப்பீங்க. நம்பர் 9 கடையில ஒரு ரூபா கொடுத்து இந்த மேங்கோ பைட்ட வாயில போட்டிருப்பீங்க. நம்பர் 10 பிஸ்கெட்டை வாங்கி வாயில போடுறமோ இல்லையோ கிளாஸ்ல போட்டிருப்பீங்க.